I now request Honorable Mr. Justice Mahadevan to deliver the presidential address. Honorable Brother Judges, Senior Advocate Krishnaveni, Additional Advocate General Mr. Pugalindi, and my beloved advocates assembled here, good evening to you all. It is my pleasure to be here on this occasion or in this particular evening by introducing Dr. Rajesh Prabhu, who is going to deliver an important lecture related to gastroenterology. See, I can recall a particular day in the year of 2004. And on and from that particular year, I think I am the most competent person to say something on gastroenterology. Of course, I'm not a doctor. In the year 2004, one fine evening, my mother met with a fall. She got her hip broken, taken to a hospital, where she was admitted and suggested for surgery immediately. After undergoing the surgery, it was really a medical problem which she underwent, that she had a continuous movement related sound in her abdomen. When that particular problem was placed to a gastroenterologist attached with the Devaki Hospital, it was suggested to go for a surgery immediately. And when I consulted two or three more gastroenterologists in and around the city, everyone suggested different kind of treatments, and ultimately my mother was not even able to take even a cup of water. That was the situation when I consulted an important doctor in Coimbatore by name Palanichami, who prescribed some medicines. On its intake, my mother developed other complications also. Nearly 47 doctors in the field of gastroenterology whom I consulted, different kinds of treatments underwent, medications. All along, every day, we were unable to face my mother's ailment. That was the situation when I recollected everything, how to maintain a person to have a healthy life, and gastro-related problems are at most important than that of anything, even cardiology. Gastro-related problems may lead even for heart attack. Gastro-related problems may cause you sleepless nights. Various other complicated ailments may lead due to this. So, periodical knowledge-related inventions were moved on, and I tried my level best to understand what is actually required for a person to have a peaceful health as well as good condition to maintain. In the மாலை உங்களுக்கு சாத்தியப்படுவதற்கான காரணமும் அது என்று நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். என்னுடைய தாயாருடைய உடல்நிலை என்பதிலிருந்து துவங்கி இந்த மருத்துவ உலகம் சம்பந்தப்பட்ட பல்வேறு விஷயங்கள், இன்றைக்கும் நீங்கள் கூகுள் வெப்சைட்டில் போனால் வெப் எம்டி என்கிற ஒரு சைட் இருக்கிறது. அதை தொடர்ந்து குறைந்தது ஒரு 25 நல்ல சைட்ஸ்கள் ஐ கேன் வெரி வெல் ரெஃபர் டு யூ ஆல், வேர் யூ கேன் எவ்ரி டே அண்டர்ஸ்டாண்ட் டே டு டே லைஃப் ரிலேட்டட் மெடிக்கல் ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸ் அண்ட் இட்ஸ் சொல்யூஷன்ஸ். இட் இஸ் நாட் அ கமர்ஷியல் சைட், இட்ஸ் ஒன்லி அன் எஜுகேட்டிவ் சைட் வேர் யூ கேன் அண்டர்ஸ்டாண்ட் ஆல்மோஸ்ட் ஆல் தி காமன் எயில்மெண்ட் ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸ். இப்படி இந்த உடல் நலத்தை பேணுதல் என்கிற இந்த சிந்தனை எப்படி வந்தது என்கிற அடுத்த ஒரு கேள்வியை எழுப்பினால்,
எனது தொடர்ந்து சித்த மருத்துவத்தின் மீதான பரிச்சயம் அதற்கு ஒரு காரணமாக அமையலாம். திருமந்திரத்திலே ஒரு பாடல் உண்டு, உடம்பாரழியின் உயிரான அழிவர் திறம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார், உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்து உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே என்று. இதை ஏன் திருமந்திரத்தில் இருக்கக்கூடிய பாடல் என்று சொல்லி உங்கள் முன் நிறுவ வேண்டியிருக்கிறது என்றால், திருமந்திரம் ஏதோ ஒரு மதம் சார்ந்த ஒரு சைவ நம்பிக்கை சார்ந்த ஒரு படைப்பாக மட்டும் பார்க்கவியலாது. அதை தாண்டி ஏறத்தாழ சரித்திர கூறுகளின் அடிப்படையில் பார்த்தால் 1700 ஆண்டுகள் என்று சொல்லலாம், சிலர் 1200 என்று சொல்வார்கள். விவரம் தெரியாதவர்கள் 3000 ஆண்டுகளுக்கு முன்பு ஆண்டுக்கு ஒரு பாடலாக 3000 பாடல்களை திருமூலர் எழுதினார் என்றும் சொல்வதுண்டு. ஆனால் 21ஆம் நூற்றாண்டிலே 2017ஆம் வருடத்திலே நோபல் பரிசுக்காக மருத்துவம் ரிலேட்டட் சப்ஜெக்ட் ஒன்று தாக்கல் செய்யப்படுகிறது. அது என்னவென்றால், இன்றைக்கு மருத்துவ உலகத்தை ஆட்டி படைக்கக்கூடிய ஒரு விஷயம், ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் இடையேயான உடல் நிலை கூறுகள் சம்பந்தப்பட்ட விஷயம். இளம் பிராயத்திலே திருமணத்தை ஏற்கக்கூடிய 2 நபர்களுக்கு குழந்தை இன்மை என்கிற விஷயம் உலகளாவிய விஷயமாக இன்று ஆட்டி படைக்கக்கூடிய விஷயமாக இருக்கிறது. எப்படி ஒரு ஆணனுடைய விந்து என்று அறியப்படக்கூடியது கரு முட்டையை தாக்கக்கூடும், எந்த விதத்திலே அந்த நிகழ்வு சரியான விதத்திலே நிகழவில்லை என்றால் குழந்தை பேறு கிடைப்பதற்கு அரிது என்பனவற்றை பற்றியெல்லாம் 2017ஆம் ஆண்டிலே அந்த குறைகளை நீக்க வேண்டும் என்கிற ஒரு கட்டுரை சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. 2017ஆம் ஒரு கட்டுரை வாயிலாக அறிவியல் வளர்ந்து நிற்கக்கூடிய இந்த காலகட்டத்திலே சமர்ப்பிக்க முடிகிறது என்றால், 1200 அல்லது 1700 அல்லது 2000 ஆண்டுகளுக்கு முன்பு திருமந்திரத்திலே வைத்திய பகுதி என்ற ஒன்று இருக்கிறது. இந்த வைத்திய பகுதி என்ன சொல்கிறது? ஒரு மனிதனுடைய உடலிலே உச்சந்தலையிலிருந்து உள்ளம் கால் வரை நடக்கக்கூடிய இயக்கம் என்பது இயற்கை சார்ந்தது. இந்த இயக்கத்தை கட்டுப்படுத்தக்கூடியவை என்பன உடலிலே இயங்கக்கூடிய வாயுக்கள். அதிலே அண்டவாயு பிண்டவாயு என்று 2 விதமான பகுப்புகள் உள்ளன. இந்த வாயுக்களின் பயணம் உடலிலே எந்தெந்த விதத்தில் எல்லாம் நடைபெறுகிறது? ஒரு குறிப்பிட்ட வாயு காலை 6 மணிக்கு அல்லது இரவு 7 மணிக்கு எந்த விதத்திலே உடலின் உள்ளே பயணம் செய்யும், 10 மணிக்கு மேல் அந்த வாயினுடைய போக்கு எப்படி இருக்கும், அந்த வாயு எந்த விதத்திலே உடலிலே பயணம் செய்கிறது, எந்த விதத்திலே உடல் உறுப்புகளை தாக்குகிறது, அதனால் என்ன விளையும் என்பனவை அத்தனையுமே திருமந்திரத்திலே வைத்திய பகுதியிலே பாடல்களாக இருக்கின்றன. இன்றைக்கு அறிவியலே நாம் காணக்கூடிய விஷயங்கள் எல்லாவற்றையும் 2000 வருடங்களுக்கு முன்பு எந்த விதமான ஒரு காரணிகளும் அறிவியல் சாதனங்களும் உபகரணங்களும் இல்லாத காலகட்டத்திலே மனிதனுடைய வாழ்க்கை எப்படி துவங்கி எப்படி முடிகிறது என்பதை உணர்ந்த ஒரு சித்தர் இதை சொல்ல முடிந்திருக்கிறது என்பதிலிருந்து எனது பயணத்தை துவக்கினால், ஒவ்வொரு விஷயத்திற்கும் உடலின் உச்சந்தலையிலிருந்து முடி உட்பட காலின் பெருவிலர் விரலின் நகம் வரை அத்தனை விஷயங்களுமே தொட்டு காட்டிய மருத்துவ கூறுகள் இந்த மண்ணிலே உண்டு. ஆவாரை பூத்திருக்க சாவாரை கண்டதுண்டோ என்று ஒரு பாடல் இருக்கிறது என்று சொன்னால், ஆவாரை செடி ஒரு ஊரிலே ஒரு கிராமத்திலே ஒரு வீட்டிலே எந்தெந்த இடங்களிலெல்லாம் வளர்க்கப்பட்டால் அந்த செடியிலிருந்து எந்த பருவத்திலே அந்த பூவை எடுத்து நீங்கள் உலர வைத்து நிழலிலே சூரிய ஒளி படாமல் உலர வைத்து உண்டால் உங்கள் உடலுக்கு எந்த விதமான மாற்றங்களை அது ஏற்படுத்தும் என்பதை அறிவியல் பூர்வமாக மருத்துவ பூர்வமாக நிலைநிறுத்திய பல்வேறு விஷயங்கள் இங்கே உண்டு. சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியருக்கு மிஞ்சிய தெய்வமும் இல்லை என்று சொல்வார்கள். கடுக்கா இருந்தால் உலகத்திலே வேறு எதுவுமே வேண்டாம் என்றும் சொல்வார்கள். தாய் முலை பால் ஊட்டி வளர்ப்பால் கடுக்காய் நோய் அகற்றி வளர்க்கும் என்று சொல்வார்கள். இப்படி இந்த மண்ணிற்கான பாரம்பரிய மருத்துவ முறைகளை தாண்டி காலச்சக்கரத்தின் சுழற்சியிலே ஆங்கில மருத்துவம் இந்த மண்ணில் நுழைய ஆரம்பித்த காலத்திலிருந்து
எந்தெந்த விதமான மனிதனுடைய உடலிலே மாற்றங்கள் நிகழ்கின்றன, அந்த மாற்றங்கள் எந்தெந்த விதமான நோய்களை நோக்கி நம்மை தள்ளி செல்கின்றன என்பன் எந்த விதமான ஆராய்ச்சிகளை எல்லாம் செய்து பார்த்தால், இன்றைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் மருத்துவ மேதைகளாக அறியப்பட்ட பலரில் சிறந்தவராக அறியப்பட்ட ராபின்சன் என்பவர் சொல்கிறார், மூளையிலிருந்து கால் பாதங்களிலே இருக்கக்கூடிய நரம்புகள் வரை இருக்கும் உடல் உறுப்புகள் சார்ந்த விஷயங்களில் மனிதனுக்கு மிகவும் அத்தியாவசியமான ஒரு உறுப்பு வயிறு. இந்த வயிறு சார்ந்த விஷயங்களிலே சரியான கவனம் செலுத்தாதவர்கள் தங்கள் வயது ஏற ஏற பல்வேறு பிரச்சனைகளை நோக்கி அவர்கள் தங்களை தாங்களாகவே ஆழ்த்துவார்கள் என்பதாக அவர் பதிவு செய்கிறார். அப்படி என்றால் மனிதனுடைய இயல்பான வாழ்க்கை எந்த விதத்திலுமே கெட்டுவிடாமல் இருப்பதற்கு முக்கியமான இரண்டு பகுதிகள் உடலிலே இருக்கிறது என்று சொன்னால், அதில் தலையாய பகுதியாக அறியப்படக்கூடியது வயிறு. இந்த வயிற்றில் இருக்கக்கூடிய விஷயங்களை மிக சிறப்பாக பராமரிக்கப்பட முடியும் என்று சொன்னால் வேறு எந்த நோய்களும் உங்களை அணுகாது என்பதுதான் இன்றைய மருத்துவ உலகத்தின் பதிவு செய்யப்பட்ட விஷயம். அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தில் டாக்டர் பிரபு அவர்களை உங்கள் முன் அறிமுகப்படுத்துவதற்கான காரணம் அடுத்தது. கேஸ்ட்ரோ என்ட்ராலஜி என்று சொன்னாலே உடனடியாக இரண்டு விஷயங்கள், எப்படி எந்த விதமான ஒரு பிணி கால் பிளாடர் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான பகுதியை தாக்கும், இதற்கான மருத்துவம் எந்த விதத்திலே அமைய வேண்டும் என்கிற ஒரு கேள்வியோடு பல்வேறு மருத்துவ இதழ்களிலே வந்த கட்டுரைகளை படித்த ஓரளவு அறிவோடு கேஸ்ட்ரோ என்ட்ராலஜி சம்பந்தப்பட்ட பல்வேறு மருத்துவர்களை அணுகி பார்த்தால் ஒரு சிறு விஷயத்திற்கு எத்தனை அளவு அதிகபட்ச மருந்துகளை கொடுத்து அந்த நோயாளிக்கான உடல் கூறுகளை ஒரு விதத்திலே சமநிலைப்படுத்த முடியும் என்பதாக மருத்துவர்கள் அணுகினால் மருந்துகளின் எண்ணிக்கை ஆக பெரிய விஷயமாக வருகிறது. தேவைக்கரு அதிகமான மருந்துகளை உட்கொள்ளக்கூடியதும் ஒரு விதத்திலே உடலின் நலத்தை கெடுக்கக்கூடிய விஷயம்தான். அந்த வகையில் திரு ராஜேஷ் பிரபு அவர்களை அணுகிய போது மருந்து என்பது ஒரு புறம், உடலின் நோய் சார்ந்த விஷயங்களிலே உங்கள் மனநிலை என்பது அடுத்த விஷயம் என்பதாக தனது அறிமுகத்தை அவர் எனக்கு ஏற்படுத்துகிறார். ஏதோ ஒரு நோயாளியாக ஒரு மருத்துவரை பார்த்தல், அவரிடமிருந்து சில ஆலோசனைகளை பெறுதல், மருந்துகள் குறித்த விஷயங்களை வாங்குதல், மருந்தை உட்கொள்ளுதல் என்பதாக அல்லாமல் இந்த துறையிலே பல்வேறு விதமான மருத்துவர்களை சந்தித்த அனுபவத்தோடு அவரிடம் அமர்கையில் அவருடைய அணுகுமுறை மனிதனுடைய மனம் சார்ந்துதான் ஒரு நோயை அணுக வேண்டும் என்பதாக அமைகிறது. மிகப்பெரிய விஷயமாக எனக்கு பிற மருத்துவர்களால் சொல்லப்பட்ட விஷயங்கள் கூட ஒரு சாதாரணமான ஒரே ஒரு மாத்திரையின் மூலம் அதனை சமநிலைக்கு கொண்டு வர முடியும் என்ற காரணத்தினால் அவரது அணுகுமுறை சைக்கலாஜிக்கல் ஃபேக்டர் இன்க்ளூடட் அப்ரோச் என்று சொல்வார்கள் மருத்துவத்திலே, அந்த முறையை ஒத்த மருத்துவமாக இருப்பது என்பது இன்றைய காலகட்டத்திலே தேவையற்ற ஆலோசனைகளை வழங்கி தேவையற்ற மருந்துகளை உட்கொள்ள வைத்து மனிதனுக்கு இயல்பாக இருக்கக்கூடிய நலத்தை கெடுக்கக்கூடிய விஷயமாக இல்லாமல் மருந்துகளே தேவையில்லை, கூடுமான வரை உங்களுடைய உடல்நிலையை உங்களுடைய கட்டுக்கோப்பில் வைத்திருக்க முடியும் என்றால் அதை செய்து பாருங்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மருத்துவராக அவர் இருப்பதால் அனுதினமும் மிகப்பெரிய தாக்கத்திற்கு உட்பட்டு பல்வேறு விதமான மனநிலைகளில் தங்களுடைய தொழிலை தொடர்ந்து செய்யக்கூடிய வழக்கறிஞர்கள் மத்தியில் எந்த விதத்திலே நம்மை நாமே சீர்படுத்திக் கொள்ள முடியும், உடல் நலம் பேண முடியும் என்பதை வழங்குவதற்காக இப்படிப்பட்ட மருத்துவர்கள் காலந்தோறும் ஒரு குறிப்பிட்ட இடைவெளிக்கு பின், அது கேஸ்ட்ரோ என்ட்ராலஜியாக இருக்கலாம், கார்டியாலஜியாக இருக்கலாம், நியூராலஜியாக இருக்கலாம், நெஃப்ராலஜியாக இருக்கலாம், ஒவ்வொரு காலகட்டத்திலும் நீங்கள் அத்தகைய ஆகச்சிறந்த மருத்துவர்களை அழைத்து உடல் நலம் சார்ந்த விஷயங்களே இங்கே பேச வைத்து நாட் ஓன்லி அலோபதி பட் ஆல்சோ நேச்சுரோபதி ஆஸ் வெல் அஸ் அவர் ஓன் தமிழ் ட்ரெடிஷ்னல் மெடிசன்ஸ் எக்ஸெட்ரா எக்ஸெட்ரா விச் அவர் சூட்ஸ் யூ, ஒரு அதை பற்றிய ஒரு புரிதலும் அதை பற்றிய அறிதலும் உங்களுக்கு இருக்குமேயானால்
தேவையற்ற பயம் கலந்த உணர்வுகள் நம்மை விட்டு செல்லும். உடல் நலத்தை பாதுகாப்பது எளிது என்று சொல்லி என்னளவிலே நான் புரிந்த விதத்தில் கேஸ்ட்ரோ என்ட்ராலஜி என்று சொல்லக்கூடிய இந்த பிரிவுக்கான ஆகச்சிறந்த ஒரு மருத்துவராக நான் அவரை பார்க்கிறேன். அப்படிப்பட்டவரை இந்த மாலை உங்களிடையே அறிமுகப்படுத்துவதில் ஆகப்பெறும் மகிழ்ச்சி. வாய்ப்பிற்கு நன்றி. Thank you, Your Lordship, for beautifully putting in focus the relevance of the subject matter today. And not only that, but for also enlightening all of us about the greatness of the Siddha system of medicine and also about the great Thirumangalam book, which is obviously one of the greatest literary pieces ever written in our Tamil language. We are immensely grateful to Your Lordship.